வணக்கம். காசி ரவிச்சந்திரன், சினர்ஜி வின். ட்ரெயினில் நம்ம பல இடத்துக்கு போயிருக்கோம், பல தடவை போயிருக்கோம். அதில் அந்த ஹாரன் சத்தத்தில் நம்ம பழக்கமான ஒன்று தான். இருந்தாலும் இந்த ஹாரன் சத்தத்தில் இவ்வளோ வெரைட்டி இருக்கா அல்லது இவ்வளோ மர்மம் இருக்கா அப்படிங்கிறது சத்தியமாக இவ்வளோ நாள் வரைக்கும் கூட எனக்கு தெரியாதுங்க. நீங்கள் இது மாதிரி கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா நிச்சயமாக கமெண்டில் சொல்லுங்கள், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் நினைக்கிறேன் பர்டிகுலராக ரயில்வேல ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, அவங்க ஃபேமிலிக்காரங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இது தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இவ்வளோ வித்தியாசமான ஹாரன் சத்தம் இருக்குது பாருங்கள். ஒரு ட்ரெயினானது பொதுவாக ஸ்டேஷனை விட்டு கிளம்பும்போது, ஒரு ஸ்டேஷனுக்குள்ளே நுழையும் போதோ, அந்த தண்டவாளங்கள் மிருகங்கள் வரும்போது எச்சரிக்கை செய்வதற்காக ஹாரனை ஒலிப்பது தான் வழக்கம். ரயில் எழுப்பும். ஆனால் ஒவ்வொரு வகையான சத்தத்துக்கும் பல அர்த்தங்கள் இருக்குங்க. ஒரே ஒரு முறை மட்டும் அந்த ஹாரன் சத்தம் எழுப்பி அப்படி ட்ரெயின் நகர்ந்துச்சு அப்படின்னா, அந்த ரயிலை சுத்தம் செய்வதற்காக யார்டுக்கு அந்த அனுப்ப போகிறோம் அப்படிங்கிற சத்தமாக. 2 முறை குறுகிய சத்தம் வந்துச்சு அப்படின்னா, அந்த ரயில் ஓட்டுநர் கார்டு இருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட சிக்னல் கேட்குறாங்க, என்ன கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதே 3 குறுகிய சத்தம் எழுப்புனா அப்படின்னா ரயில் கட்டுப்பாட்டை இழந்துருச்சு என்று அர்த்தமாக. இந்த நேரத்தில் அந்த ட்ரெயின் கார்டு இருக்கார்ல, அவர் வேக்கம் பிரேக்கை அப்ளை பண்ணி ட்ரெயினை நிறுத்திடுவார். 4 முறை குறுகிய ஹாரன் சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா ட்ரெயினில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கு, தொடர்ந்து அதை இயக்க முடியாது அப்படின்னு அர்த்தமாக. ஒரு நீண்ட மற்றும் ஒரு குறுகிய ஹாரன், அது மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா ரயில்வே கார்டிடம் பிரேக்கை சரி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாராம் எங்கள் டிரைவர். அதே ஒரு நீண்ட மற்றும் 2 குறுகிய ஹாரன் சத்தம் எழுப்பப்பட்டால் டிரைவர் இன்ஜின் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார் என்று அர்த்தமா. மிக நீளமான ஹாரன் சத்தம் எதிர் வரும் ஸ்டேஷனில் ட்ரெயின் நிற்காது அப்படிங்கிறதுக்காக பயணிகளுக்கு தெரிவிக்கும் எச்சரிக்கையாகும் இந்த சத்தம். இது வரைக்கும் நான் இதை கவனித்ததே இல்லை. 2 இடைநிறுத்தத்துடன் ஒலிக்கும் சத்தம் ரயில்வே கிராசிங்கை கடக்கப் போகிறது என்றும், கிராசிங்கை கடப்பவர்கள் கவனமாக கடந்து செல்லுங்க அப்படிங்கிற எச்சரிக்கை ஆகுமா. அடுத்தது 2 நீண்ட மற்றும் 2 குறுகிய சத்தம் வந்துச்சுன்னா ட்ரெயின் இந்த ட்ராக் மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தமா. அடுத்ததாக 2 குறுகிய மற்றும் ஒரு நீண்ட ஹாரன் சத்தம் எழுத்தினா யாரோ செயின் புல் பிடிச்சி இழுத்துட்டாங்க, ட்ரெயின் நிற்க போகுது அப்படின்னு அர்த்தமா. 6 முறை குறுகிய ஹாரன் சத்தம் எழுப்பப்பட்டால் ட்ரெயின் ரொம்ப அபாய கட்டத்தில் இருக்குன்னு அர்த்தமா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் ட்ரெயின் எழுப்பும் அந்த ஹாரன் சத்தத்தை ரொம்ப உன்னிப்பாக கவனிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த முறை கவனித்து அதை நீங்கள் தெரிவிங்க. வாழ்க வளமுடன். சினர்ஜி வின். காசி ரவிச்சந்திரன்.